ஹலோ மெடிபீஸ், வெல்கம் பேக் டு தி சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அன்லிமிட்டெட் சிக்கன் விங்ஸ் ஒரு கடையில் இங்கே தராங்க ராஸ்கினாஸில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அது எப்படி இருக்குது, என்ன மாதிரி சாப்பிட போகிறோம், ஷாப் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபிலிப்பீன்ஸில் பார்த்திங்கன்னா டிரைவிங் எல்லாமே ரைட் சைடு தான், நம்ம ஊரில் இந்தியா லெஃப்ட் சைடு இருக்கிற மாதிரி. ஸோ அது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் இந்த பைக் ஃபஸ்ட் ஓட்டணும். வெல்கம் டு த சேனல். இன்றைக்கி நம்ம அன்லிமிட்டெட் சிக்கன் விங்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லி ஒரு பிளேஸ் கொண்டிருக்கோம். என்ன பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா KKOKKO POP. இது ஒரு கொரியன் ஸ்டைல் ரெஸ்டாரண்ட். எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு கீழே லொக்கேஷன் போடுறேன். ஸோ திஸ் ஒண்டர்ஃபுல் பிளேஸ். ஐ திங்க் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அன்லிமிட்டடாக யூ வில் கெட் 10 to 15 வெரைட்டிஸ் ஆஃப் சிக்கன் விங்ஸ். ஸோ அன்லிமிட்டெட் விங்ஸ்னு ஒரு ஐட்டம் இருக்குது. ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம ட்ரையல் பண்ணலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்திருக்கோம். ஓகே, வித்தவுட் ஃபர்தர் டிலே லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. ஸோ யூஸ்வலாக இந்த ரெஸ்டாரண்ட்டில் ஈவினிங் தான் ரொம்ப கூட்டமாக இருக்குமா. நாங்கள் ஆஃப்டர்நூன் வந்தனால யாரும் பெருசாக இல்லை. நண்பர்களே, இங்கே பாருங்கள், இங்கே நோ லெஃப்ட் ஓவர், நோ ஷேரிங், நோ டேக் அவுட்டு. லெஃப்ட் ஓவர் வச்சா 30 pesos வேறு நம்ம கொடுக்கணுமா. 2 மணி நேரத்துக்கு அன்லிமிட்டடாக நம்ம பாட்டு சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஸோ ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க டிஷ்ஷஸ்லாம் எப்படி வந்துச்சுன்னு. அவங்க பாட்டு கொடுத்துட்டே இருக்காங்க. டிஷ்ஷஸ் எப்படி இருக்குது இங்கே அப்படின்னு பார்த்தா இது கொரியன் ஸ்டைல் அப்படின்றனால எல்லாமே ரொம்ப ஸ்பைஸியாகவும் கிடையாது, ரொம்ப செட்டிலாகவும் கிடையாது. சில டிஷ்ஷஸ் லைக் கார்லிக் அந்த ஃப்ளேவர்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா கொரியன் ஸ்டைல் பார்பிக்யூ கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். செம்ம கிளாஸாக இருந்துச்சு, நல்லா ஸ்பைஸியாக நம்ம இந்தியன் ஃபீல் வந்துச்சு. ஸோ மஸ்ட் ட்ரை. பாய் பாய், see you guys in the next video.